வணக்கம், வெல்கம் டு ஃபுட் ஈட்டிங் மண்டா. டுடே ஸ்பெஷல் கிறிஸ்பியான மொறுமொறுப்பான ஸ்வீட் சோமாசா எப்படி செய்கிறோங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஸ்வீட் சோமாசா பண்ண போகிறோம். அதுக்கு ஒரு பவுலில் 1 கப்பு மைதா மாவு, 2 ஸ்பூன் ரவை, பிஞ்சு சால்ட்டு, 1 ஸ்பூன் நெய் இது சேர்த்து நல்லா கெட்டியாக சப்பாத்திக்கு மாவு பிணையிற மாதிரி நல்லா கெட்டியாக பிணைஞ்சுக்கணும். ரொம்ப தண்ணியாக பிணையக்கூடாது. மாவு நல்லா டைட்டாக பிணைஞ்சாச்சு. ஒரு ஒர்க்கிங் சர்ஃபேஸில் மாவை மாற்றி நல்லா 10 நிமிஷம் அந்த மாவை இழுத்து பிணையணும். இழுத்து பிணையும் போது தான் அந்த சோமாஸ்க்கு வெளியில் இருக்க அந்த அவுட்டர் லேயர் நல்லா கிறிஸ்பியாக வரும். மாவை நல்லா பிணைஞ்சாச்சு. இது ஒரு 10 நிமிஷம் ஊறணும். அதுக்குள்ளார ஸ்டஃபிங் ரெடி பண்ணிடலாம். அதுக்கு 1 ஸ்பூன் நெய் சேர்த்துட்டு இது கூட 10 முந்திரி 10 பாதாம் கட் பண்ணி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். லைட்டாக பொன்னிறம் ஆகட்டும். பாதாம் வறுத்தாச்சு. இது கூட 2 ஸ்பூன் ரவை சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா 2 ஸ்பூன் பொட்டுக்கல்லையை வறுத்து அதை பவுடர் பண்ணி அதை சேர்த்துக்கலாம். இந்த ரவையும் சேர்த்து லைட்டாக 2 நிமிஷம் வதக்கிட்டு இது கூட 1 கப் தேங்காய் துருவல் எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து இந்த தேங்காயோட ஈரப்பதம் போகிற வரையும் லைட்டாக இந்த நெய்யிலேயே வதக்கி எடுக்கணும். தேங்காயில் இருக்க ஈரப்பதம் போகிற வரையும் நம்ம வதக்கியாச்சு தேங்காவை. இது கூட 50 கிராம் சுகரை பவுடர் பண்ணி வச்சுருக்கேன். அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அதையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். உள்ளே வைக்கிற ஸ்டஃபிங் ரெடி ஆயிடுச்சு. இப்போ அடுத்து மாவில் ஸ்டஃபிங் பண்ணுறது எப்படின்னு பார்க்கலாம். மாவு 10 நிமிஷம் ஊறிடுச்சு. இப்போ பூரிக்கு மாவு தேய்க்கிற மாதிரி தேய்ச்சி எடுத்துக்கலாம். மாவை குட்டி குட்டியாக உருட்டியாச்சு. இதை நம்ம தேய்ச்சி எடுத்துக்கலாம். இது தேய்க்கிறது நல்லா சன்னமாக தேய்ச்சி எடுத்துக்கணும். மாவு தேய்ச்சி இது மாதிரி நல்லா சன்ன ஷீட்டாக நம்ம தேய்ச்சி எடுத்துக்கிட்டோம். இப்போ இதுக்குள்ள நம்ம எப்படி ஸ்டஃபிங் வைக்கிறதுங்கிறத பார்க்கலாம். ஸ்டஃபிங் பண்ணுறதுக்கு இது மாதிரி ஒரு மோல்டு எடுத்திருக்கேன். இந்த மோல்டில் லைட்டாக உள்ள எண்ணெய் அப்ளை பண்ணிவிட்டு தேய்ச்சி இந்த ஷீட்டை இதுக்குள்ளார வச்சிடலாம். இதை நல்லா அப்படியே பொறுமையாக கையை வச்சு அமுத்தி விட்டுட்டு 1 ஸ்பூன் ஸ்டஃபிங் அந்த தேங்காய் இது சேர்த்துட்டு இது எட்ஜஸில் கொஞ்சம் தண்ணி வச்சுக்கணும். தண்ணி வச்சு இதை அப்படியே நம்ம க்ளோஸ் பண்ணிக்கலாம். க்ளோஸ் பண்ணிவிட்டு எக்ஸ்ட்ரா இருக்க இந்த இதெல்லாம் எடுத்துக்கலாம். லைட்டாக க்ளோஸ் ஆகிடும். இப்போ இதை பொறுமையாக ஓப்பன் பண்ணி எடுத்துக்கலாம் வெளியில். எல்லாத்தையும் ஸ்டஃபிங் பண்ணி எடுத்தாச்சு. பேனில் பொரிக்கிற அளவுக்கு தேவையான எண்ணெய் ஊற்றியாச்சு. எண்ணெய் ஃபஸ்ட்டு சூடாகணும். நம்ம இப்போ சோமாசா போட்டதுக்கப்புறம் இந்த தீயை ஓரளவுக்கு மீடியம் ஃப்ளேமில் வச்சு பொறுமையாக தான் வேக வைக்கணும். ரொம்ப தீ பெருசாக இருந்துச்சுன்னா அது கருகி போயிடும், உள்ளே அந்த மொறுமொறுப்பு கிடைக்காது. இப்போ நம்ம திரி போட்டுடலாம். ஒரு சைடு நல்லா ப்ரௌனிஷ் ஆகிடுச்சு. 2 பக்கமும் அது மாதிரி திரி போட்டு ப்ரௌனிஷ் ஆகிற வரையும் நல்லா பொரிச்சு எடுத்துக்கலாம். ரெண்டு பக்கமும் நல்லா கோல்டன் ப்ரௌனாக வெந்துருச்சு. இதை நம்ம எடுத்துக்கலாம். ஸ்வீட் சோமாசா ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்து எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஃபுட் ஈட்டிங் மண்டேக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறந்துடாமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.